வணக்கம். திஸ் இஸ் நிவேதிதா சந்திரசேகர். ஸோ இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு என்னுடைய சரௌண்டிங்கை பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், த ரியல் லைஃப் பக்ஷிராஜனை தான் நான் மீட் பண்ண போகிறேன். எஸ், நாங்கள் வந்து இன்னைக்கு பேரட் சுதர்ஷன் சாரை தான் வந்துட்டு மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ லெட்ஸ் வெல்கம் ஹிம் டு அவர் ஷோ. சுதர்ஷன் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா போயிட்டு இருக்கா உங்களுக்கு? ஹாப்பியாக இருக்கீங்களா? நான் டெய்லி ஹாப்பியாக தான் மேடம். என் பசங்க கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணி தான் டெய்லி லைஃப் என்ஜாய்மெண்ட் தான். ஓகே ஓகே. ஸோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. உங்களுடைய பசங்கள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள கூப்பிடுறீங்களா? நாங்கள் வந்து அவங்கள கொஞ்சம் பார்த்துக்குறோம். வாங்கப்பா. எத்தனை பேர் இருக்கிறாங்க பாருங்க பசங்க. ஸோ சுதர்ஷன் சார், இது வந்துட்டு என்ன மாதிரி அரிசி வந்து நீங்கள் கிளிகளுக்கு வைப்பீங்க? இது புழுங்கல் அரிசி மேடம். இது ஓகே. இது எப்படின்னா நம்ம இவங்க சாப்பிட்றதுக்கு 1 hour பிஃபோர் ஊற வச்சிடணும் தண்ணி. 1:1. ஓகே. அரிசி எவ்வளோ போடுறோமோ அந்த அளவு தண்ணி ஊற்றிட்டு முடிஞ்சால் வடிகட்டி வைக்கலாம். இல்லைன்னா அப்படி கூட அப்படியே வச்சா கூட அது என்ன ஆகும், அப்படியே கொஞ்சம் ரைஸ் ஆகும். பக்கெட்லேருந்து 3/4 ஆகிடும். ஓகே ஓகே. அது அப்படி நம்ம சர்வ் பண்ண வேண்டியது. ஓகே. அவங்க இந்த தண்ணியாக இருந்தால் தான், கொஞ்சம் ஈரமாக இருந்தால் தான் சாப்பிட முடியும். மெதுவாக இருக்கும் அவங்களுக்கு. அதுதான் சாப்பிடுவாங்க. ஓகே ஓகே. ஸோ என்னென்னா நம்ம அங்கே பார்த்தோம் ஃபஸ்ட்டு குருவிகளுக்கெல்லாம் வைக்கிறீங்க, புறாக்கள். ஸோ என்னென்ன பேர்ட்ஸ் எல்லாம் ஆக்சுவலி இங்கே வரும்? இங்கே போய் மெயினாக மெஜார் போய் இதுதான் கிளிங்க தான் மேடம், மெஜாரிட்டி. அதுக்கடுத்தது குருவிங்க, புறாக்கள், மைனா வரும். மைனா போய் ஃப்ரூட்ஸ் வரும். காகங்களுக்கு ஆஃப்டர்நூன், அவங்களும் ஆஃப்டர்நூன் சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பிடும்போது தான் அவங்க கேட்பாங்க. ஹியூமன்ஸ் எப்படி காத்தால ஆஃப்டர்நூன் நைட் சாப்பிட்றோமோ அதேமாதிரி காகங்கள் நைட்டில் சாப்பிட மாட்டாங்க. ஆஃப்டர்நூன் அவங்களுக்கு ஃபுட்டு வைக்கணும். அதேமாதிரி மார்னிங் நம்ம எதனா சாப்பிட்டோம்னா டிஃபன் வந்தோம்னா கேட்பாங்க, நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்களே, எனக்கு எத்தனும் வந்தோம்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அமாவாசைக்கு ஒரு நாள் தான் அவங்களுக்கு சாப்பாடு போகிறோம். ஆமாம் ஆமாம். அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்கள் அக்கம் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்களாம் அமாவாசைக்கு கான்னு கூப்பிடுவாங்க. ஆனால் அது இப்படி பார்க்கும், என்னடா அம்மாவை மாதத்துக்கு ஒரு தடவை கூப்பிட்றாங்களேன்னு. நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிட முடியுங்களா? அதை நம்ம மட்டும் டெய்லி சாப்பிட்றோம். ஆனால் பறவைங்களுக்கு மட்டும் பெரியவங்க சாப்பிடுவாங்க, ரூபத்தில் வந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அமாவாசைக்கு ஒரு நாள் வைக்கிறாங்க. அதுதான் நம்ம பண்ணுற பெரிய மிஸ்டேக். நான் அதை மாற்றிக்கிட்டு இந்த டெய்லி அவங்களுக்கு வைப்பேன். ஓகே. பட் ஆனால் இது வந்து ரொட்டீனாக இல்லையா? லைக் மார்னிங் ஒரு வாட்டி, ஆஃப்டர்நூன் ஒரு வாட்டி, ஈவினிங், நைட்டு, இது வந்து ஒரு டெய்லி ரொட்டீன் மாதிரி இருக்குல்ல. எப்படி அது மேனேஜ் பண்ணுறீங்க? கஷ்டம்தான். இந்த இதை நம்ம காப்பாற்றி தான் ஆகணும்னு ஒரு நிலைமை வந்த பிறகு இல்லை, இது ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு. 1000 பேர் என்னென்னதோ வேலை பண்ணுறோம், என்னென்னதோ தேவையில்லாமல் நம்ம உழைக்கிறோம். இது நம்ம பிறந்ததுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டு போகலாமே. இப்போ பெரியவங்களாம் அது பண்ணதுனால நாம் நல்லா இருக்கிறோம். அது நம்ம ஃபாலோ பண்ணால் தான் அது பண்ண முடியும். அது நம்ம என்னோட லைஃப்பை நான் கொஞ்சம் அவங்களுக்கோசம் ஒதுக்கிட்டேன். ஓகே. இல்லை, 12 வருஷம் இல்லையா? 12 இயர்ஸ்ங்கிறது வந்து ஒரு சின்ன பீரியட் கிடையாது. ஆமாம் மேடம். ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய ஜேர்னி அப்படின்னு சொல்ல. எங்கே ஸ்டார்ட் ஆச்சு சுதர்ஷன் சார்? நான் போய் மேடம் சின்ன வயசில் இதே கொஞ்சம் அனிமல்ஸ் மேலே பற்று அதிகம். ஓகே. வீட்டில் அந்த நாய்ங்கெல்லாம் எடுத்து வந்து வச்சுப்பேன், ஸ்ட்ரீட் டாக்லாம். ஓகே. எங்கள் வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க. அது மனசில் அப்போவே இருந்தது, ஏன் நம்மள அனிமல்ஸ் வளர்க்க விட மாட்டாங்க வீட்டிலன்னு. ரொம்ப அகேன்ஸ்ட் எங்கள் வீட்டில். எங்கள் அப்பா கொஞ்சம் கேன்சரில் இறந்துட்டார். அவர் இறந்த உடனே தான் எனக்கு இந்த மொட்டை மாடியில் வந்து உட்காரும்போது இந்த பறவைங்கள்லாம் கிளிங்கெல்லாம் போயிருந்து இந்த அழகு, இவங்களோட அழகெல்லாம் பார்த்து நான் மழங்கிட்டேன். இவ்வளோ அழகாக இருக்காங்களே, இவங்களாம் எங்கே சாப்பிடுவாங்க, நம்ம டைமுக்கு 3 வேளை சாப்பிட்றோமே, நம்ம அம்மா கூப்பிட்டு நம்ம சாப்பாடு போடுறாங்களே, நம்ம இவங்களாம் எங்கே சாப்பிடுவாங்கன்னு பார்க்கும்போது தான் இவங்க ரொம்ப பசியில் இருக்கிறது பார்த்தேன். சரி, இவங்களுக்கு நம்ம ஃபுட்டு வைக்கலாம் சொல்லிட்டு என் வைஃப் கிட்ட சேலஞ்ச் கட்டினேன். இவங்க கிளிங்கெல்லாம் நான் கீழே வர வைக்கிறேன் பாரு. ஓகே. ஒரு சேலஞ்ச். அவள் சொன்னா, இவ்வளோ கிளிங்கெல்லாம் வராது, நீ சும்மா இல்லை நான் பாரு, நீ ஒன்றா பாரு, நான் வைக்கிறேன் ஃபுட்டுன்னு. நான் ஒரு 3 months ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு காகங்கள், மைனா, அந்த மாதிரி புறாக்கள் வந்துலாம் சாப்பிட்டு.
காலப்போக்கில் கிளிங்க ஒரு 2-3 வாரம் வந்து சாப்பிட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அப்படியே இயர் பை இயர் இன்க்ரீஸ் ஆகுது பாப்புலேஷன். ஓகே. இப்போது அவங்கள என்னால் சமாளிக்கவே முடியல. நான் ஒரு யூனிவர்சிட்டி தான் வைக்கணும் எங்களை வச்சு, அந்த அளவு ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி வராங்க. இப்போது காகங்கள் பார்த்தீங்களா, அவங்க தனியாக இடம் அங்கே போய் உட்காந்துட்டாங்க பாருங்கள். ஆக்சுவலாக இந்த மரம் அவங்க வீடு. போயும் வராமல் பாருங்க. ஓகே. இவங்களுக்கும் கிளிங்களுக்கும் காம்படிஷன். ஓகே. புறாக்களுக்கும் கிளிங்களும் காம்படிஷன். யார் ஏன்னா புறாக்கள் வந்தால் அப்படியே அந்த வேர்க்கடெல்லாம் முழுங்குவாங்க. அதேமாதிரி இந்த இடம் க்ளீன் பண்ணி வச்சா கூட இந்த கலாட்டா பண்ணுறதே புறாக்கள் தான். இந்த அரிசியெலாம் என்ன பண்ணுவாங்க, அப்படியே கீழே தள்ளி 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 சாப்பிடுவாங்க. அது ஒரு அவங்க ஃபேஷன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபேஷன். நீங்கள் பார்த்தா எல்லாம் புரிஞ்சுப்பீங்க எப்படி ஒரு பேர்ட்ஸ் எப்படி எப்படி பிஹேவ் பண்ணுறது. வராங்க மேடம். இப்போ பக்கத்து வீட்டு பையன் நான் இல்லைன்னா ஒரு வாட்டி அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து போடுறான். ஓகே ஓகே. அவன் அன்டைமில் போடுறான். ஒரு மழை காலத்தில் ரொம்ப பசி வந்துடும் அவங்களுக்கு. அந்த இடத்துக்கு அவன் வச்சா கூட சாப்பிடுவாங்க. நான் ஆக்சுவலாக நான் வச்சா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் உட்காந்து பார்க்கணும் அவங்க சாப்பிட்றத நான் பார்த்துட்டு போனால் தான் அவங்க சாப்பிட்றாங்க. நான் போய் இவங்களுக்கு வச்சுட்டு நான் போயிட்டேன்னா சாப்பிட மாட்டேறாங்க. எப்படி நம்மளுக்கு அம்மா கூட இருந்து சர்வ் பண்ணால் நம்ம ஒரு செல்லமாக சாப்பிட்றோம். இப்போ அம்மா நீ சாப்பிட்டுடு நம்ம அவங்க தூங்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு மிஷின் லைஃப் மாதிரி தோணும். அந்த மாதிரி அவங்க அதாவது சொல்லனா குழந்தைங்க மாதிரி வளர்க்கணும். அந்த குழந்தைங்க மாதிரி ஆயிட்டாங்க. ஏன்னா 10-12 வருஷமாக அவங்களுக்கு போகிறதுனால என்ன ஒரு அப்பாவாக பார்க்குறாங்களோ அவங்க மனசில் தெரியும். நானும் அப்படி தான் போய் நிற்கிறேன் லைஃப். இப்போ நீங்கள் இந்த மாதிரி டெய்லி அரிசி வைக்கணும் அப்படிங்கும்போது அது ஒரு ஃபினான்ஷியல் எக்ஸ்பென்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஆமாம் மேடம். யூஸ்வலாக வந்துட்டு நம்ம ஒரு சேலரி வாங்குறோம் அப்படின்னா நம்மளுடைய கடன்களோ இஎம்ஐஸ் எல்லாம் பே பண்ண போக மிச்சம் இருக்க காசை கண்டிப்பாக நமக்குன்னு ஏதோ வாங்கிக்கிறதோ இல்லைன்னா சேவிங்ஸில் போடுறதோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுதான் மேடம் நான் என்ன பண்ணிட்டேன், என்னோட நீடட் என்னென்ன தேவையோ நான் போய் பிராண்டடாக எதுவுமே வாங்க மாட்டேன். ஓகே. எல்லாம் அதில் எவ்வளோ நான் என்னோட ஆசை பாசெல்லாம் விட்டுட்டேன் இவங்களுக்கோசம். இப்போது நம்ம அப்பா என்ன பண்ணுவார், நல்ல காலேஜில் சேர்க்கணுன்னா நம்ம குழந்தை படிக்கணும், டாக்டர் படிக்கணும்னா அவங்களோட சில தியாகம் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி என் குழந்தைங்களுக்கோசம் நான் என்ன பண்ணுவேன், ஒரு 1000 rupees வாங்குகிற பனி பிராண்டடு அடிடாஸ் வாங்கலாம், லோக்கலில் வாங்கிடுவேன். நான் தான் சொல்லுவேன், நான் பிராண்டட் போட்டேன்னா என் பசங்க பட்னி ஆகிடுவாங்க. அதேமாதிரி என்னை ஃபோன் பண்ணி பேங்க் லோன் வேணுமா அந்த லோன் வேணுமான்னு கேட்பாங்க. நான் சொன்னேன் லோன் வாங்கிடுவேன், என் பசங்களுக்கு நீங்கள் சாப்பாடு போடுவீங்களா? லோன் வாங்குறது ஈஸி தான், அது கட்டணும். அதுக்கோசம் நான் எந்த கமிட்மெண்ட்டும் வச்சுக்க மாட்டேன். நான் இவங்களோட தேவைகளுக்கு இவ்வளோ வேணுமோ நான் தனியாக எடுத்து வச்சுடுவேன். அது எடுத்து வச்சுட்டு இவங்களுக்கு ஆனால் இப்போ கொஞ்சம் வரிங்கெல்லாம் ஏற்றிட்டாங்க. இந்த வீட்டு வரிங்க, இந்த வாடகை கொஞ்சம் வரதெல்லாம் மிச்சம் பண்ணி இவங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். ஒரு மாதத்துக்கு எவ்வளோ மினிமம் செலவாகும்? ஒரு நாளைக்கு இப்போதைக்கு 3000. ஒரு நாளைக்கு 3000 பெரிய செலவாக இருக்கும் போலே சார். ஒரு நாளைக்கு 3000 ஆகும். என்னோடய தேவைகள் கம்மி பண்ணிப்பேன். சேர்த்து வச்சா நான் ஆடி காரில் கூட போகலாம். எனக்கு அந்த ஆசை இல்லை. ஏதோ நம்மளால் இந்த ஒரு ஜீவனை காப்பாற்றுறோம், இயற்கையை காப்பாற்றுறோம். நான் இயற்கையை தெய்வமாக மதிக்கிறேங்க. நான் கோயில் கூட நான் அதிகம் போகிறதில்ல. இயற்கை தான் கடவுள், அதுதான் என்னோட தெய்வம். நான் அதுதான் ப்ரே பண்ணுறேன். ஸோ இதை பற்றின ஒரு அவேர்னஸ் அப்படின்னு இருக்குல்ல சார், நிறைய இடத்துல வந்து நம்ம இந்த அவேர்னஸ் பற்றி பேசுகிறோம். பேசிக்காக சொல்லணும்னா நீங்கள் அந்த சிட்டுக்குருவி சாப்பாடு வைக்கும்போது எனக்கு அது தோணுச்சு, இப்போ நம்ம சிட்டுக்குருவியை பார்க்குறதே கிடையாது, அழிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும் ஏதோ ஒரு இடத்துல அப்படின்னு. ஆனால் இப்போ நீங்கள் இங்கே நிறைய சிட்டுக்குருவி வருதுன்னு சொல்கிறது எனக்கு வந்து ஒரு மாதிரி எக்ஸைட்டடாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆமாம், சிட்டுக்குருவிங்க வரும், சிட்டுக்குருவி வரும், பருந்து வருது பாருங்க, பருந்து வரும், புறாக்கள் வரும். இவங்கெல்லாம் இது ஒரு அவங்களுக்கு ஒரு ப்ளே கிரவுண்ட் மாதிரி. இந்த நேரத்துக்கு எல்லாருமே வந்து ஒரு யூனிட்டியாக கேங்காக இருப்பாங்க. ஆக்சுவலி அது பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. ஆமாம் மேடம், இது ஒரு நான் என் வீடையே ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றி வச்சுருக்கேன். கூகுளில் போனீங்கன்னா பேரட் சுதர்சன் போட்டாவே
என் வீடு லொக்கேஷன் காட்டுவாங்க. ஏன் யூஎஸ்லேருந்து வந்து பார்த்தாங்க போன வாரம், பூனேலேருந்து வருவாங்க, இந்தியாவில் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, இங்கே வரவங்களாம் வந்து பார்க்குறாங்க. அதாவது இந்த ரியல் லைஃப் பக்ஷிராஜன் மாதிரி இருக்கு எனக்கு பார்க்குறதுக்கு. நான் அந்த மாதிரி நினைக்கிறது இல்லை. இருந்தாலும் எனக்கு இவங்களுக்கு சர்வ் பண்ணணும், எல்லாருமே நான் பண்ண சொல்கிறேன். நான் ஒண்டி தான் பண்ணணும்னு இல்லைங்க. நான் என்னை தேடி வரவங்ககிட்டலாம் என்ன சொல்கிறேன், இந்த கொஞ்சமாவது நம்மளால் முடிஞ்சது ஒரு 5% இவங்களுக்குன்னு ஒதுக்கி, நம்ம ஹியூமன்ஸ்க்கு தரதை விட இவங்கெல்லாம் எங்கே போவாங்க? இவங்களுக்கு தேவையானது பழம்லாம் நாம் வெட்டி சாப்பிட்டுடுறோம், மார்க்கெட்டில் போய் வாங்கிடுறோம். இவங்களுக்கு மரத்தில் பழமே இல்லை. கரெக்ட். இவங்க மரமும் நாம் வீடு கட்டிடுறோம். இவங்க கஷ்டம். இங்கே இந்த மாதிரி சிட்டியில் இருக்கிறவங்க நம்ம தான் காப்பாற்றணும். கிராமத்தில் இருக்கிறவங்க ஓரளவு பண்ணுறாங்க, சிட்டியில் இருக்கிறவங்க மிஷின் லைஃப் மாதிரி இருக்கிறாங்க, இவங்களை காப்பாற்றுறது இல்லை. இதெல்லாம் நம்ம பண்ணணும், பசங்களுக்கும் சொல்லித்தரணும். அது கரெக்ட். பண்ணால் தான் இவங்க மரம் நடுறாங்க, எனக்கு விதைங்கள்லாம் எடுத்து வந்து கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. இவங்க சாப்பிட்டு ஜீரணமான பிறகு ஒரு விதை வரும், வேப்ப மரம் விதைலாம், அதெல்லாம் எடுத்துன்னு போய் நான் தொட்டியில் போட்டு செடியாக்கி ஸ்கூல்ஸில் டெம்பிள்ஸில் போய் நட்டுட்டு வருவேன். சூப்பர். இதுவும் நம்ம ஆக்சிஜன் கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. இதெல்லாம் இவங்க பண்ணுற வேலை. நம்மலாம் மரம்லாம் போய் நட்டால் நம்ம என்னதான் தண்ணி ஊற்றி வளர்த்தாலும் வளராது. இவங்க இயற்கையாகவே அங்கங்கே இங்கே கூட பாருங்களேன், இயற்கையாகவே மரம் போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்க. தெரியுதுங்களா? இந்த மரம்லாம் அவங்க போட்டது தான், வேப்ப மரம். இது எதுக்கு போகிறாங்கன்னா, இது ஆக்சிஜன் தரும், நைட் ஆனால் நல்ல சுவாசம் தரும். இந்த கொரோனா, இந்த லங்ஸ் டிசீஸ், இந்த ஆஸ்மா, இந்த பிரச்சனைலாம் இந்த மரம் இருந்தால் வரவே வராது. இது நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாம் வெட்டிடுறோம். இது நம்மளுக்கு இடைஞ்சலாக இருக்குதுன்னு எல்லாம் வெட்டிடுறோம். ஆனால் அதுதான் நம்மளுக்கு வேணும், அது கரெக்ட். அது விட்டுடுறோம். குழந்தைங்களுக்கு அதெல்லாம் சொல்லி தரதில்ல. எப்படி கெட்டு போகணும், எப்படி உருப்படாமல் போகணும் தான் சொல்லி தந்துன்னு இருக்கிறோம். இந்த சேவைகள்லாம் பார்த்துட்டு என் வீட்டு வரியெலாம் ஏற்றிட்டாங்க. ஓகே. நான் போய் கேட்டேன், ஏங்க வரியெலாம் ஏற்றுனீங்கன்னா, நாங்கள் வள்ளலார் வீட்டுக்கே ஏற்றிட்டோம், ஓகே, நீங்கள் என்ன உங்களுக்கு ஏற்றாமல் இருப்பாங்களான்னு சொன்னார். இல்லை சார், நான் இதுமாரி இந்த ஜீவராசிக்கெலாம் சாப்பாடு போடுறேன், நான் அதிகம் ஆசைப்படுறதில்ல, வர வருமானத்தை ஃபுல்லாக நான் தர்மம் பண்ணுறேன்னு சொன்னேன். அதான் நான் வள்ளலார் வீட்டுக்கே ஏற்றலைன்னு சொல்கிறேன், நீங்கள் இன்னும் அதே தான் கேட்குறீங்க. வள்ளலார் வீட்டுக்கே நாங்கள் வரி வாங்குகிறோம், நீங்கள் என்ன வள்ளலாரான்னு கேட்டாங்க. இல்லை சார், ஒரு மனசில் தோணிச்சு கேட்டேன், அதெல்லாம் வாங்கி தான் சார், கவர்மெண்ட் ஆர்டர். சரி சார். பட் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம இப்போ பண்ணுறோம்ல சார், இதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாவது ஹெல்ப் அந்த மாதிரி, இதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான ஏதாவது இதுகள் வழிகள் அந்த மாதிரி ஏதாவது? அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க மேடம். கவர்மெண்ட் சைட்லேருந்து மரத்தை வெட்டாமல் இருந்தாவே போதும், இதுவே அவங்களுக்கு ரொம்ப சேஃபு. மரம் வெட்டி இத்தனை ஜீவராசிகள்லாம் அழிக்கிறாங்க. நம்ம தான் நல்லா இருக்கணும். ஹியூமன்ஸில் ஒரு அவங்க சுப்பீரியாரிட்டின்னு ஒரு இது வந்துடுச்சு, மற்றதெல்லாம் வேஸ்ட்டு, நம்ம தான் இருக்கணும். அதுமே இருக்கும்போது இவங்க இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. அது அவங்க புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. நீங்கள் ரொம்ப நாலேஜ்டு பீப்புள்ஸை கேட்டு பாருங்கள், இதெல்லாம் ஒரு சைக்கிள் இன்டர்லிங்க் மேடம். இதில் ஒரு இது உடஞ்சா கூட நம்ம வாழ முடியாது. நம்ம சுப்பீரியாரிட்டின்னு நினச்சிக்கின்னு எல்லாத்தையும் அழிச்சுன்னு இருக்கிறோம். ஆனால் இதுக்கு ஒரு நாள் முடிவு இருக்குது, ஆனால் சீக்கிரமாக போகிறோம். முடிவு இருக்குது எல்லாத்துக்கும், நம்ம கொஞ்சம் புல்லட் ட்ரெயினில் போகிறோம். நிறைய பேர் நேச்சர் பாதுகாக்கிறது அப்படின்னா மரங்களை நட்டால் போதும், மழை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் இருக்காங்க இல்லையா? பட் ஆனால் பறவைகளை பாதுகாக்கிறதும் இட் கம்ஸ் அண்டர் நேச்சரை பாதுகாக்கிறது மேடம். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே சைக்கிள் தான். பறவைங்க தான் மேடம் மரத்தை நடுறது. பறவைங்க, அணில் கூட வரும். நீங்கள் வரல, பயந்து வரல அவர் வந்து இந்த வேர்க்கரெல்லாம் வாயில் இவங்க என்ன பண்ணுவாங்க, வாயில் வச்சுப்பாங்க, வச்சுன்னு போய் ஒரு இடத்துல போய் நோண்டி புதைச்சிடுவாங்க அணில். ஆனால் அந்த புதைச்சிட அவங்க மறந்துடுவாங்க, அதுவும் ஒரு மரமாக வளரும். இந்த மாதிரி தாங்க, இதெல்லாம் ஒரு மிராக்கிள் தான். நேச்சுரல், கடவுள் அமைச்சது, இயற்கை தான் கடவுள். இதை நம்ம இயற்கையை பாதுகாக்கலன்னு வச்சுங்களேன், நம்ம ஜென்ரேஷன் அடிவாங்க, சுத்தமாக போயிடும். என்னானதோ வியாதி வரும், இது நாமளாவே குழி நோண்டிக்கிறோம். ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு ஒருத்தங்களுக்கு சொல்லணும், இல்லை இதெல்லாம் வந்துட்டு குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குல்ல, அதுக்கு என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலான்னு நீங்கள் சொல்லுவீங்க சுதர்ஷன்? ஒன்றும் இல்லைங்க, மீந்து போன தானியம், அரிசி,
சாப்பாடு இதெல்லாம் வேஸ்ட்டு குப்பையில் போடாமல் மொட்டை மாடியில் வந்து மேலே போட்டால் கூட ஏதோ ஒரு பறவை வந்து சாப்பிடும், கிளி வந்து சாப்பிடும், காகங்கள் சாப்பிடும். நம்ம இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணேன்னு வச்சிங்களேன், ஒரு இப்போவே 100 வர ஆரம்பிச்சிச்சுங்க, 100 சிட்டுக்குருவிங்க. அந்த மாதிரி இப்போ நிறைய பேர் என்னை பார்த்து 4 பேர் வைப்பாங்க, அது ஒரு 1000 ஆகும். நான் டெய்லி ரசிக்கிறேன். அந்த குடுப்பனை எனக்கு தான் கொடுத்துருக்குறாரு. நீங்களும் அது பண்ணணும்னா நீங்க இனிமேல் சாப்பாடு போடணும். இப்போ இல்லைன்னா கூட வயசான காலத்துல ஒரு 60 வயசுலயாவது கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்ணு கட்டின பிறகு தடவி தடவி அரிசி எங்க இருக்குது புண்ணியம் தேடிக்கலாம் அப்படி பண்ணீங்கன்னா அது வேஸ்ட். நல்லா இருக்கும் போதே ஒரு 55 வயசுல கால் முட்டி எல்லாம் நல்லா இருக்கும் போது 4 பேருக்கு தர்மம் பண்ணி அதை நம்ம ரசிக்கணும். எல்லாமே போயிட்ட பிறகு கடவுள் கூட போறாரு, அங்க போன உடனே நம்மள பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு, இங்க புண்ணியம் தேடிக்கலாம் சொல்லிட்டு 4 பேரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டுட்டு நாமளும் புண்ணியம் தேடிக்கணும், நம்ம டைரக்டா சொர்க்க வாசல் திறந்துருக்கோம் நம்ம நினைக்கிறது தப்பு கணக்குங்க. ஸோ ஆக்சுவலி நீங்கள் சொன்ன மாதிரி புண்ணியம் அப்படிங்கிறது சும்மா 4 பேருக்கு சாப்பாடு போடுறது, மனசார யாரோ ஒருத்தங்களுக்கு நம்மளால முடிஞ்சது. எந்த உயிர் ஜீவராசிங்க சாப்பாடு போட்டால் கூட சம்மரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எறும்பு கூட தண்ணி சாப்பிடுதுங்க. குழா திறந்தா ஒரு 100 எறும்புங்க வந்து விடும், ஏன்னா குழாயில் போய் அந்த தண்ணியை சாப்பிடுதுங்க. அது கூட புண்ணியம்தான். நம்ம என்ன பண்ணுறோம், அது விஷம் கொடுத்து எறும்பு வந்துச்சுன்னு சாவடிக்கிறோம். நம்ம தான் இருக்கணும், இந்த உலகம் நம்மளுக்கு தான் சொந்தம்னு நம்ம நினச்சிட்டோம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் அதான் ஃபாஸ்ட்டாக போயின்னு இருக்கிறோம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நேச்சரை பாதுகாக்கிறதுக்கு ஒருத்தங்களும் ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வரணுங்க. குழந்தைங்களுக்கு அது மஸ்ட்டாக சொல்லித்தரணும். டெக்னாலஜி சொல்லித்தரதை விட இந்த கிரகம் நல்லா இருக்குது, இந்த பிளானெட்டை விட்டு இன்னொரு பிளானெட்டில் போய் தண்ணி இருக்குதான்னு பார்க்குறோம். இருக்கிற தண்ணியை சாப்பிட்றதுக்கு இல்லை, பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணுறான்னு போய் பார்க்குறது, அதை போய் நோண்டின்னு இருக்கிறோம். அது நல்லா சுற்றி நிற்குது அந்த பிளானெட்டு. இவங்க போய் எதனா அதை நோண்டிட்டு அதை கெடுத்துட்டு இதையும் கெடுத்துட்டு இதில் என்ன தான் கிடைக்க போகுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இருக்கிறத நம்ம பாதுகாக்கலாம். சுதர்ஷன் சொல்கிற மாதிரி இருக்கிறத வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன கப்பில் பறவைகளுக்கு தண்ணி வைங்க. அண்ட் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தானியங்களையோ அரிசியோ ஒரு ஜன்னல் ஓரமாகவோ இல்லைன்னா உங்களுடைய வாசல் ஓரமாகவோ வச்சிங்க அப்படின்னா ஏதோ ஒரு உயிரினம் வந்து அதை சாப்பிடும் அப்படின்னு. ஸோ அந்த வகையில் நம்மளும் நேச்சரை பாதுகாக்கிறதுல ஒரு சின்ன ரோல் ப்ளே பண்ணுவோம் அப்படின்னு. தேங்க்யூ ஸோ மச் சுதர்ஷன் சார். ஹாப்பி டு மீட் யூ. நிறைய விஷயங்கள் என்ன பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பெஸ்ட் ரிலாக்ஸேஷன் மேடம். எஸ் ட்ரூ. ஸோ உங்களுடைய சேவை இன்னும் தொடரணும். அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யூ வில் ஆல்வேஸ் பி இன் आवर prayers. Thank you so much.